அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம ரெசிபி சேனல் நீ பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ஓவன் அன்பாக்ஸ் வந்து பார்க்க போறாங்க. அந்த மைக்ரோ ஓவனில் வந்துட்டு என்ன மாதிரி ஃபங்க்ஷன் கொடுத்துருக்காங்க, அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம டெமோ பார்த்துக்கலாங்க. நம்ம சேனல் நீங்கள் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பாருங்க, நாங்கள் வந்துட்டு மைக்ரோ ஓவன் வந்து புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா IFBங்கிற பிராண்டில் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து கன்வென்ஷன் வந்து மைக்ரோ ஓவன். இது வந்து நம்ம வந்து ஆயில் இல்லாமல் வந்துட்டு யூஸ் பண்ணுற மாதிரி மெத்தேடில் இது வாங்கியிருக்குங்க. இது நம்ம வாங்கியிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 23 SCS போட்டிருக்குங்க. இந்த 23ங்கிறது வந்துட்டு நம்ம வந்து லிட்டர் கணக்கு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 30 இருக்கும். நம்ம வந்து மீடியமாக 23 மட்டும் வாங்கியிருக்குங்க. இப்போ நம்ம பேக் பண்ணிக்கலாம், க்ரில் பண்ணிக்கலாம், நம்ம வந்து நிறைய ஐட்டம் இது பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மைக்ரோவன் வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் ஆர்டர் பண்ணியிருக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸ் விட்டு இது வெளியே எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து வாங்கியிருக்குதுங்க. நம்ம வந்து பாக்ஸ் வந்து பிரித்து எடுத்துட்டோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் வந்துட்டு இந்த சைஸில் வாங்கியிருக்கு. நம்ம 23 காட்டி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் மீடியமான சைஸில் இருக்குங்க. நம்ம அதோட 30 போனோமே இதோட கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நமக்கு வந்து வீட்டு யூஸ் காட்டி வந்துட்டு நம்ம 23 வாங்கிட்டோம். நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா SCS3ங்கிறது வந்துட்டு இது ஒரு மாடலு. இதுக்கப்புறம் வந்து Fன்னு ஸ்டார்ட் ஆகும், FCS3ன்னு ஸ்டார்ட் ஆகும். அது வந்து ஒவ்வொரு மாடலுக்கு மாற இங்கே இருக்கிற ஃபங்க்ஷன் எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகுங்க. இப்போ நம்ம வந்துட்டு SCS3ங்கிற இந்த IFB மைக்ரோவன் வாங்கியிருக்கிறோங்க. மைக்ரோவன்லேயே வந்துட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். IFBயில் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் மைக்ரோவன், அது சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். சாம்சங்கில், LGயில் எல்லாத்துலேயும் இருக்கும். மேக்ஸிமம் வந்து மூவிங் வந்து பார்த்தீங்கன்னா IFBயில் தான் வந்துட்டு மைக்ரோவன் வந்து அதிகமாக மூவிங் ஆகுங்க. இப்போ இது வந்து சில்வர் கலரில் வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஃப்ரீ குக்கிங் சொல்லி போட்டிருக்கோம். நம்ம வந்து ஆயில் யூஸ் பண்ணாமே வந்துட்டு நம்ம குக் பண்ணுறதுக்காக தான் வந்துட்டு இந்த மைக்ரோவன் வந்து வாங்கியிருக்குங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் வந்து IFB வந்து யூஸ் பண்ண காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா மெனு வந்து அவனே கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து கேக் பண்ணணும்னா கேக்குக்காக ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் வந்து ரீஹீட்டு சூட் பண்ணுறதுக்காக பண்ணால் அதனுடைய மெத்தட் எல்லாமே வந்து தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இது நம்ம ஈஸியாக இருக்கும். வேறு மாதிரி வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்க, நாம் வந்து ஒவ்வொரு இது செய்யும் போது வந்து பார்த்து நாமளே வந்து அந்த டிகிரி வந்து தெரிஞ்சுட்டு நம்ம வைக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த ப்ராடக்ட் தகுந்த மாதிரி வந்து அவங்களே மெனு செலக்ட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போ நம்ம இது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணோம்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோவனில் செட்லேயே வந்து ஃபுல்லாக அப்படியே வந்துடுங்க. இது வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு க்ரில் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு க்ரில் சிக்கன் பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து க்ரில் ஃபிஷ் பண்ணுறதுக்கு, க்ரில் சம்மந்தமாக என்னென்ன பண்ணுறோமோ அது எல்லாமே வந்துட்டு இந்த ஸ்டாண்டு வச்சு 2 ஸ்டாண்டையும் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மீடியமான ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் ஹைட்டான ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க, 2 ஸ்டாண்டு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த பீஸா ரெடி பண்ணுறதுக்கு, இந்த பிஸ்கெட்டெல்லாம் வந்துட்டு ஓவன் ரெடி பண்ணி எடுத்துக்கிறதுக்காக வந்துட்டு பிஸ்கெட்டு, அப்புறம் அந்த பன்னு இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக வந்து அவங்களே பிளேட் கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோவனில் கம்பல்சரி இருக்க வேண்டியது. இது 2 இருந்தாலும் மைக்ரோவன் வந்து நமக்கு வந்து ரோலிங் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோலிங் ஆகிற சக்கரை இதுங்க. இதுக்கு மேலே வந்துட்டு இந்த கண்ணாடி பிளேட்டு கம்பல்சரி வைக்கணும். இது வச்சோம்னா தான் நமக்கு வந்து ரோலிங் ஆகும். இதுக்கு மேலே தான் நம்ம எது ரெடி பண்ணாலும் இதுக்கு மேலே வச்சு ரெடி பண்ண முடியுங்க. இப்போ நம்ம இது வந்துட்டு நம்ம டெமோ வந்து பார்த்துக்கலாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோவன் வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இந்த ஓப்பன் பண்ணி இங்கே இருக்கிற இந்த பிளேட்டில் தான் வந்துட்டு இந்த ரோலிங் சக்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த ரோலிங் சக்கர் வச்சுக்கலாங்க. இது நம்ம வந்து க்ளீன் பண்ணுறது வெரி ஈஸிங்க. இது எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மேலே வந்து இந்த கண்ணாடி பிளேட்டு கம்பல்சரி வச்சாகணுங்க. இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி செட் பண்ண பிறகு தான் வந்துட்டு நம்ம வந்து ஓவன் வந்து செய்யறதுக்கு இது 2 கம்பல்சரி இருக்கணும். இது வந்து இல்லாமல் பண்ணவே கூடாது. இப்போ இது ரெடி பண்ணி முடிச்ச பிறகு வந்துட்டு நாம் வந்துட்டு இந்த பிஸ்கெட் ரெடி பண்ணோம்னா இல்லை வந்து பீஸா ரெடி பண்ணோம்னா இந்த பிளேட்டில் வச்சுட்டு அப்படியே உள்ள டைரெக்டாக வச்சிடலாங்க. டைரெக்டாக வச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு க்ரில் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் வந்துட்டு இந்த க்ரில் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த பிளேட் வந்து கம்பல்சரி வைக்கணும். ஏன்னா வந்து இந்த க்ரில் ரெடி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடி வந்து அதில் இருக்கிற அந்த சாரில் அடிஞ்சு கீழே வரும். அதனால் அந்த பிளேட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வச்சுக்கலாங்க. இப்படி வச்சுட்டோம்னா நமக்கு என்ன ஆகுனா வந்துட்டு நம்ம ஆன் பண்ணோம்னா ரோலிங் ஆகிட்டே இருக்கும். தண்ணி மட்டும் சூடு பண்ணி வச்சு காட்டுறேங்க. அதுக்கப்புறம் வந்து மைக்ரோவன் வந்துட்டு நிறைய விதமாக குக்கிங் பண்ணுவோம். அது வந்து ஃபர்தராக வர வீடியோவில் வந்து ஒவ்வொன்றும் ஃபுல்லாக நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணாலும் நமக்கு வந்து இந்த க்ரீன் கலரில் வந்துட்டு 1:1 அந்த மாதிரி டைமிங் காட்டுது நமக்கு.
இது நம்ம யூஸ் பண்ணுற பாத்திரம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒன்லி வந்து டப்பர்வேர் யூஸ் பண்ணிக்கலாங்க, செராமிக் பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் பண்ணுறதுக்கெல்லாம் வந்துட்டு ஈயப்பாத்திரம் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த 3 தான் யூஸ் பண்ண முடியும். வேறு பாத்திரம் வச்சுன்னா நமக்கு வந்து யூஸ் பண்ண முடியாது. டப்பர்வேர் வந்துட்டு கம்பல்சரி நீங்கள் கேட்டு வாங்கணும். ஏன்னா பிளாஸ்டிக்கில் டப்பர்வேர்லாம் உள்ளே வச்சுன்னா அது ஃபுல்லாக மெல்ட் ஆகிடும். இப்போ நான் பாருங்கள் தண்ணி லைட்டாக பிடிச்சிட்டு வந்து வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம வந்து மைக்ரோவன் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து எல்லோ கலர் லைட் எரியுது பார்த்தீங்களா. இந்த வீல் வந்து அப்படியே தான் இருக்கணும். நம்ம இதுக்கப்புறம் சென்டரில் வந்துட்டு அந்த பாக்ஸு தண்ணி வச்சுட்டுங்க. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி முடிச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன், ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துக்கிறேன். சுடுதண்ணி மட்டும் காய வைக்கணும். ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்து 1 நிமிஷம் ரைட் பண்ணிவிட்டுங்க. 1 நிமிஷத்துக்கு வந்து அது ரோலிங் ஆகும். அது ரோலிங் ஆகும் போதே வந்து பார்த்துட்டு நமக்கு வந்து தண்ணி வந்து சீக்கிரம் வந்துட்டு காஞ்சிருங்க. புக்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லா ஹிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து வெஜ் ஃபிங்கர் ஃபிஷ் செய்யணுமா பார்த்தீங்கன்னா அது வந்து எவ்வளோ கிராம் யூஸ் பண்ணணும், என்னென்ன ஐட்டமாக சேர்க்கணும்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு மெனுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு வந்துட்டு அந்த 1 நிமிஷம் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க, எண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இது வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து எடுக்கிறதுக்கு க்ளவுஸ் இருக்கும். அந்த க்ளவுஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம டப்பான்னு காட்டி வந்து நமக்கு வந்து டப்பா வந்து சூடு ஆகாது. அதனால் வந்து பிரச்சனை கையில் அப்படியே எடுத்துக்கலாங்க. அதை வந்து நீங்கள் செராமிக் பாத்திரமோ இல்லை வந்துட்டு நீங்கள் ஈய பாத்திரமோ வச்சிங்கன்னா கையில் வந்து க்ளவுஸ் போட்டு எடுக்கணும், இல்லை வந்து துணி பிடிச்சி எடுக்கணும். இந்த 1 நிமிஷம் தண்ணி நமக்கு வந்து எவ்வளோ நல்லா கொதித்து ஆவியாக வருது பார்த்தீங்களா. இது செய்கிறதெல்லாம் வந்து வெரி சிம்பிள், ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இப்போ நாங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஷோரூம் போய் நாங்கள் வாங்குவீங்க. ஆன்லைன் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். அமேசானில் வந்துட்டு நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க. இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 13,500. நாங்கள் வந்துட்டு அந்த கிரெடிட் கார்டு மூலமாக ஆஃபர் போட்டு வாங்கினங்காட்டி வந்துட்டு 9,500 எங்களுக்கு வந்துச்சுங்க. அதேமாதிரி நீங்கள் வந்துட்டு ஆஃபர் எப்போ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம வந்துட்டு டோட்டலாக வந்து டெமோ பற்றி எல்லாம் சொல்லி முடிச்சாச்சுங்க. இது ஃபர்தராக வர வீடியோவில் வந்துட்டு மைக்ரோவனில் என்ன மாதிரி குக்கிங் பண்ணலாம், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்த்துக்கலாங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்துட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க.